ஐயோ என்ன யாரா காப்பாத்துங்க, காட்டு கொரியில என்ன துரத்தின்னு வருது. ஐயா காட்டு எருமை, எதுக்கு என்ன துரத்துறீங்க? டா என் குட்டி அந்த தங்கத்தை திருட பாக்குறியா? ஐயா முட்டு சந்தி, ஐயா நீங்க உழைச்சாயா சம்பாதிச்சீங்க? டா உன்னை விட்ட மாட்டேன்டா. என்னையோ கிண்டல் பண்றியா? கிண்டல் பண்ணாம சுண்டலா தின்ன முடியும்? டா இதுக்காக விட மாட்டேன்டா. ஐயோ பின்னாடியே வேகமா துரத்துதே. என்னடா போராடம் பூரா வேகத்தடையா இருக்கு. பச்சிக்க கேக்க முன்னாடி பள்ளம். 2 மணி நேரத்துக்கு பிறகு. அட பாவி 2 மணி நேரம் ஆகுது, என்ன விடாமையே துரத்துறிய. டேய் உனக்கெல்லாம் பசி எடுக்காதாடா? அதான் நீ இருக்கிறிய. அட பாவி ஏங்க இது என்ன புடிச்சு தின்ன போது? என்ன இவ்வளவு தூரம் போகுது? ஏங்க வலி வந்துருச்சு. ஐயா பின்னாடியா வரீங்க? ஆமாண்டா. வரதும் தெரியல போறதும் தெரியல, டப்புன்னு ஓடும். மாட்டுக்கியா? டேய் யார் அதுல கொண்டு வேக தடவி வச்சது? ஏங்க ஜஸ்ட் மிஸ், இல்லன்னா அந்த எரும மாடுக்கு இறையா இருப்பேன். ஐயா வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்கயா. டா எனக்கு இதான்டா வேலைய.